எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு seshasmom. இன்னைக்கு நம்ம சிக்கனை வச்சு புதுசாக ஒரு கிரேவி பண்ண போகிறோங்க. இதுக்கு பேர் க்ரீன் சிக்கன். இது ரொம்பவே சிம்பிளாக பட் டேஸ்டியாக செய்யக்கூடியது. ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேங்க. இது 1 kg சிக்கன். அதுக்கப்புறமா புதினா கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ரெண்டுமே ஈக்குவல் அமௌண்ட் 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறமா 3 பெரிய வெங்காயம் ஸ்லைசஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் 10 பல் பூண்டு, 2 ஸ்மால் பீசஸ் ஆஃப் இஞ்சி, அதுக்கப்புறம் 4 பச்சை மிளகா. இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். இதை நம்ம பேஸ்ட் பண்ணி எடுக்கணுங்க. இப்போது ஒரு மிக்ஸி ஜாரில் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, புதினா கொத்தமல்லி இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/2 கப் அளவுக்கு கட்டியான தயிர் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப புளிப்பு இல்லாத மாதிரி தயிராக இருந்தால் பெட்டர். தேவைப்பட்டால் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்தாச்சு. இது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனில் ஆட் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ்க்கு மேரினேட் பண்ண போகிறோம். இந்த சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு நிறைய பொருள்லாம் தேவையில்லைங்க. சிம்பிளாக ஒரு 4-5 பொருள் வச்சே ஈஸியாக ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கீ ரைஸோட இந்த சிக்கன் கிரேவி சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டுட்டு 15 மினிட்ஸ் வரைக்கும் விட்டுடலாங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 2 கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பட்டை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் பொரிய விடணுங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற அளவுக்கு வதக்கி விடணும். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வதக்கிக்கலாங்க. இப்போது வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. இந்த சிக்கன் கிரேவி ரைஸ் கூட மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, நான், பூரி, சப்பாத்தி அந்த மாதிரி கூட நீங்கள் தொட்டு சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா மிக்ஸி ஜார்லையும் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த பாத்திரத்துலேயும் கொஞ்சம் பேஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, அதில் தண்ணி ஆட் பண்ணி சிக்கன் வேகிறதுக்காக நம்ம இந்த மிக்ஸில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூட வேணும்னா பெப்பர் நீங்கள் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம், ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அதுக்கப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி இன்னொரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு இதை ஒரு 15 மினிட்ஸ்க்கு வேக வைக்கணுங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டுட்டு நம்ம ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் இதை குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி வச்சுருக்க வெந்தயக்கீரை, அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பட்டர் பிடிக்குன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி அவாய்ட் பண்ணிடலாம். பட்டர் ஆட் பண்ணக்கப்புறமா மூடி போட்டு 1 மினிட் குக் பண்ணணுங்க. ஆல்மோஸ்ட் நம்ம சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆகிட்டு நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. அவ்வளோதாங்க, நம்ம க்ரீன் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. வாவ், நம்ம க்ரீன் சிக்கன் ரொம்பவே அழகாக இருக்குங்க பார்க்குறக்கு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சுட சுட சாதம், சூடான க்ரீன் சிக்கன் கிரேவி வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். தேங்க்யூ.